அற்புதம் நிகழ்த்தும் ஆயுர்வேத மூலிகைகள் பாகம் 4. இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிற மூலிகையோட பேர் அதிமதுரம். ஆயுர்வேதத்தில் இதோட பெயர் எஸ்டிமதுன்னு சொல்லப்படுது. இதோட பொட்டானிக்கல் நேம் கிளைக்கேரைசா கிளாப்ரா. கிரேக்க மொழியில் கிளைக்கோ அப்படின்னா இனிப்பு அப்படின்னு அர்த்தம். ரைசா அப்படின்றது வேர். இந்த செடியோட வேர் இனிப்பு சுவையாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதுதான் மருத்துவத்துக்கு பயன்படுத்தப்படுது. 1 ஸ்பூன் அதிமதுர பொடி கூட 1 சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதில் பனை வெல்லம் சேர்த்து தொடர்ந்து ஒரு பானமாக குடிச்சிட்டு வரும்போது உங்கள் குரலுக்கு குயிலும் அடிமையாகும். அந்த அளவுக்கு குரல் வளத்தை மென்மையாக்கக்கூடிய குணம் இந்த அதிமதுரத்துக்கு இருக்குது. அதனால் நிறைய பாடகர்கள், மேடை பேச்சாளர்கள் இந்த அதிமதுரத்தை பயன்படுத்துவாங்க. அதிமதுரத்தோட உலர்ந்த வேர்க்குச்சி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த வேர்க்குச்சியை சின்னதாக எடுத்து அதை வாயில் அடக்கி வச்சு அதோட சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கும்போது வறட்டு இருமல் உடனடியாக சரியாகும். இந்த அதிமதுரத்துக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி ஆஸ்த்மேட்டிக் குணம் இருக்கனால இது சளி இருமலை குறைக்குது. சிலருக்கு அல்சர்ன்னு சொல்லக்கூடிய குடல் புண்ணால் நெஞ்செரிச்சல் இருக்கும், வாய்ப்புண் வரலாம். இந்த அதிமதுர பொடிக்கு புண்ணை ஆற்றக்கூடிய குணம் இருக்கனால அல்சர் தொந்தரவை முழுமையாக குணப்படுத்தும். உடம்புல நீர்த்தன்மை குறையிறனாலையும் அதிகப்படியான பித்தம் இருக்கவங்களுக்கும், அதாவது உடல் சூடு அதிகமாக இருக்கவங்களுக்கு அவங்களோட சருமமே வறண்டு போய் வெடிப்பாக இருக்கும். சிலருக்கு ஃபிஷர்னு சொல்லக்கூடிய ஆசனவாய் வெடிப்பாக இருக்கும். இந்த அதிமதுரம் பொடி உடல் உஷ்ணத்தை குறைச்சி ஆசனவாய் வெடிப்பாக இருக்கிறத படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்கும். இப்போல்லாம் நிறைய பெண்களுக்கு பிசிஓடி, ஃபைப்ராய்டு தொந்தரவு இருக்குது. அதில் ஒரு சில பேருக்கு ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் ஏற்படும் போது 5 நாளைக்கு மேலே அதிகப்படியான உதிரப்போக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க இந்த அதிமதுர பொடியை காலையில் 1 ஸ்பூன், நைட்டு 1 ஸ்பூன் தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். கூடவே வாழைப்பூவும் சமைச்சு சாப்பிடும்போது அதிகப்படியான உதிரப்போக்கை குறைக்கும். இது கல்லீரல் செல்களை தூண்டி கல்லீரல் செயல்பாட்டை அதிகப்படுத்துறதுனால மஞ்சள் காமாலை உள்ளவங்க தொடர்ந்து பயன்படுத்தலாம். ஒரு சில பேர் என்னால் டீ குடிக்காமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டீயில் அடிக்டாக இருப்பாங்க. அவங்க எப்பவும் போடுற டீ கூடவே இந்த அதிமதுர வேர்க்குச்சியும் சேர்த்து டீ போட்டு குடிக்கலாம். எல்லாரோட வீட்லேயும் எப்பவும் வச்சிருக்கக்கூடிய மூலிகைகளில் இதுவும் ஒன்று. அறிவோம் ஆயுர்வேதம், ஆரோக்கியத்துடன் வாழ கற்போம்.